ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என் குரல் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப இருமலாகி போச்சு. அதனால் உங்களுக்கு சின்னதாக ஒரு மெடிசன் சொல்கிறேன். அது என்னென்ன வந்து இந்த பாருங்கள், துளசி இலை இருக்குல்ல, துளசி இலையை வந்து கழுவிக்கங்க நல்லா. இந்த மாதிரி ஒரு துண்டு, இந்த விரல் கட்டை விரலில் பாதி இது இஞ்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு 15 இலை துளசியவும் இந்த இஞ்சியவும் நல்லா கடித்து மெண்டு சாரம் முழுங்கிங்க. நல்லா முழுங்கி காலையிலையும் சாயங்காலம் மாதிரி பண்ணிங்கன்னா போதும். ஒரு 5 days பண்ணுங்கள். ரொம்ப சளியாகவங்க 5 days பண்ணுங்கள். கொஞ்சமாக இருக்கிறவங்க ஒரு 3 days பண்ணாலே போதும். சளியெல்லாம் கரைஞ்சி வெளியில் ஏறிடும், வாமிட்டிங் வழியாக வந்துடும், இல்லைன்னா மோஷன் வழியாக வந்துடும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சின்ன டிப் உங்களுக்காக. பாய்.